டக்குன்னு ஒரு தக்காளி குழம்பு செய்ய பட்டை லவங்கம் போட்டு பொரிஞ்சதும் 2 வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போடும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்கினதும் ஒரு 2 வெங்காயம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அரைச்ச ஒரு விழுது. இதையும் நல்லா கலக்கி கூடவே சோம்பு 1 ஸ்பூனு, 1/2 மூடி தேங்காய் சேர்த்து அரைச்ச விழுதையும் சேர்த்துக்குங்க. சிறிது உப்பு சேர்த்து நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் சேர்த்து குழம்பு 10 நிமிஷம் கொதித்ததும் மேலே கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, டக்குன்னு ஒரு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.